ரீசெண்டாக சென்னையில் செம்ம வெதருங்க. ஸோ இந்த வெதரில் பிளேன் ஸ்பாட்டிங் பண்ணால் வேறு லெவலாக இருக்கணும். உடனே நம்ம பைக்கையும் சாவியும் எடுத்துகிட்டு நம்ம பிளேன் ஸ்பாட்டிங் பிளேஸ்க்கு போயாச்சுங்க. மார்னிங் டைம் யூஸ்வலாக நம்ம சென்னை ஏர்போர்ட் வேறு லெவல் பிஸியாக இருக்கும். போன உடனே நம்ம ஏர் இண்டியா A320 ஸ்பாட் பண்ணுவாங்க. ரொம்பவே ஸ்பீடாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாம்பேக்கு டாக்ஸி ஆகி போயிட்டு இருந்துச்சு. ஆஸ் வெல் அஸ் அடுத்து நம்ம ஒரு ப்ளூ டாட் போயிங் 757 ஹைதராபாத்லேருந்து சென்னை வரதை பார்த்தோம். அதுக்கப்புறமா ஒரு போயிங் 737 எத்தியோப்பியன் ஏர்லைன்ஸ் ஆஃப்ரிக்காலேருந்து நம்ம சென்னைக்கு வரதை பார்த்தோம். ஆஸ் வெல் அஸ் நம்ம ஏர் ஏஷியா சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறதுக்கு வேகமாக டாக்ஸியை வந்துட்டு இருந்துச்சுங்க. அண்ட் நம்ம கத்தார் ஏர்வேஸ் போயிங் 777 கொலம்போக்கு போகிறதுக்கு நம்ம சென்னையில் டாக்ஸியாக வந்துட்டு இருந்துச்சுங்க. ஒரு போயிங் 777 பார்க்குறது சீரியஸாக வேறு லெவல் ஃபீலாக தான் இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறமா கத்தார் வந்துட்டு ஹோல் ஷாட் பண்ணி நிற்கும் போது எமிரேட்ஸ் போயிங் 777 துபாயிலேருந்து நம்ம சென்னைக்கு வந்தாங்க. சீரியஸாக பார்க்குறதுக்கு வேறு லெவலாக இருந்துச்சு. ஸோ மார்னிங்கிறதுனால நிறைய பிளேன்ஸை ஸ்பாட் பண்ண முடிஞ்சு. உங்களுக்கு பிளேன் ஸ்பாட்டிங் பிடிக்குமா பிடிக்காதான்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு அது வேணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.